இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சமோசா. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கேபேஜ் 1 கப் கேபேஜ், இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி 1/4 கப், ஸ்ப்ரிங் ஆனியன் 1/2 கப், ஒரு 1/2 கப் கேரட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு கரெக்டாக 250 கிராம்ஸ் ஒரு கப் மைதா மாவு போட்டுக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு, பெப்பர், ஜீரா போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெயை நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். அந்த காய்ச்சின எண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். நிறைய எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த கிறிஸ்பி ஃபீல் வரும். பாருங்கள், நான் இப்போ மீடியம் சைஸில் வந்துட்டு நான் பிசைஞ்சிக்கிறேன். ஸோ இப்போ இதை 2ஆக கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் மைதா எடுத்து அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலரி வச்சுக்கிறேன். ஸோ இதை நம்ம பேஸ்ட் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம இந்த கோன் ஷேப்பில் அதை ஃபோல்ட் பண்ணி கோன் ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணி அதுக்குள்ளே அந்த ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம அந்த பேஸ்ட் போட்டு அதை மூடிடணும். ஸோ இப்படி பண்ணுறதுனால அது ஓப்பன் ஆகி அது வெளியில் வராது. ஸோ அதே மாதிரி திருப்பி அந்த எட்ஜில் அந்த பேஸ்ட் போட்டு அதை அமுத்தி ஒரு கோன் ஷேப் எடுத்துகிட்டு வந்து அதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு திருப்பி அதை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்குதுன்னு, அந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ தட் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப கிறிஸ்பியாக வரும். ஸோ நான் எல்லா சமோசாவையும் ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி ரெண்டாக அதை கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸாக்ட் அந்த கோன் ஷேப் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கணும். இப்போ அந்த ஸ்டஃபிங்கில் உள்ள போடுறோம். ரொம்ப ஃபில் பண்ணக்கூடாது, ரொம்ப ஃபில் பண்ணால் அது வெளியில் வந்துடும். ஸோ அதுக்கு எவ்வளோ ரிக்வயர்டாக இருக்கோ அதை ஃபில் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட் போட்டு இது பண்ணலாம். நான் இந்த தடவை வந்துட்டு அதை போடாமல் பண்ணியிருக்கேன். ஸோ க்ரிப்புக்காக கீழே வச்சு நான் அதை ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அது எப்படி ஓப்பன் ஆகுது பாருங்கள். ஸோ நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணி விடணும், இல்லைனா நம்ம எண்ணெயில் போட்ட உடனே அது ஃபுல் வெளியில் வந்துடும். சமோசாவும் ஃபுல் எண்ணெய் ஆகிடும். ஓகே, இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம அது சமோசா உள்ளே விடுறோம். நீங்கள் பாருங்கள் அந்த சமோசா எப்படி இருக்குன்னு, அந்த ஓட்டையாக வராமல் அது ஃபுல் அந்த கிறிஸ்பினஸ் அது அப்படியே உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா நம்ம அதை ஃப்ரை பண்ணலாம். ஸோ பாருங்கள், அவ்வளோதான். இப்போது சமோசா ரெடி. இதை நம்ம வந்துட்டு இன்னொரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு சமோசாவும் போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சுட சுட சமோசா ரெடி. நீங்கள் இது வந்துட்டு உள்ள ஸ்டஃபிங்கில் நீங்கள் பொட்டேட்டோ வச்சுக்கலாம், இல்லை வெஜிடபிள்ஸ், கேரட், பீன்ஸ் இது மாதிரி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும், லைக் சமோசாவோட பேசிக் பேட்டர்ன் இது தான். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.